Hello friends, welcome to PARIMALA kitchen. நான் உங்க பிரியா பேசுறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். பிச்சு போட்ட சின்ன வெங்காய சிக்கன் பெரட்டல் எப்படி செய்யலாம்ன்றத இந்த வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குக்கர்ல 3/4 கப் அளவுக்கு சிக்கனை வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். நான் வந்து போன் உள்ள சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இப்போ சிக்கனை வந்து குக்கர்ல சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் தூள், அடுத்தது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 4லேருந்து ஒரு 5 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ வெந்த சிக்கனை நம்ம முதல்ல தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. சிக்கனை வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டுடலாம். சதை எல்லாத்தையுமே பிச்சு போட்டுட்டு எலும்பை எடுத்துடலாம். அடுத்தது கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கின பிறகு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இதன் கூட கொஞ்சமா உப்பு, அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டா வதக்கி விட்டுடலாம். அடுத்தது நம்ம பிச்சு போட்ட சிக்கனை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு இப்போ இதன் கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி நம்ம வதக்கிக்கலாம். அடுத்தது சிக்கன் வேக வச்ச தண்ணி வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு வந்தது, அதை அப்படியே இதில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிட்ட பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாமே ட்ரை ஆகணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் பிரட்டல் சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிடலாம். சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இந்த சிக்கன் பிரட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான பிச்சு போட்ட சின்ன வெங்காய சிக்கன் பிரட்டல் எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.